ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்கள் குமரன். இது உங்களோட பக்ஸ் பரிதாபங்கள். ஸோ ஏற்காடில் 2வது நாள் டே 2ல் காலைல எழுந்திரிச்சு டீயை குடிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நேராக நாங்கள் சாப்பிட போன முதல் இடம் நேற்று சொன்ன மாதிரி பிரபாகரன் ஹோட்டல் தான். அதுக்கு முன்னாடி இந்த பிரபாகரன் ஹோட்டலில் என்ன ஒரு பெரிய மைனஸாக நான் பார்க்குறேன்னா, ஒன்லி கேஷ், கூகுள் பே, கார்டு இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் போய் சாப்பிட்றதா இருந்தாலும் வெறும் கேஷ் மட்டும்தான், காசு கொடுத்து தான் நீங்கள் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஏற்காடுக்கு போனால் இந்த ஹோட்டல் ட்ரை பண்ணோன்னு நினச்சா கையில் கேஷ் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ நாங்கள் போயிட்டு அங்கேருந்து ஏடிஎம் போனோம். ஏற்காடில் ஒரு 5 ஏடிஎம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு ஏடிஎம் தான் எப்பவுமே காசு இருக்கும், அது எஸ்பிஐ மட்டும்தான். ஸோ மறக்காமல் எஸ்பிஐ ஏடிஎம்மில் மட்டும் பேமெண்ட் எடுங்க, மற்ற எந்த ஏடிஎம்லேயும் பேமெண்ட் வராது, அதுதான் விஷயம். சரி, நாங்கள் போயிட்டு எஸ்பிஐ ஏடிஎம்மில் போய் பேமெண்ட் எடுத்தோம். பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 100s வந்தது, 500 வந்தது. ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு போய் காசு எடுத்துக்கிட்டு நேராக வந்து பிரபாகரன் ஹோட்டல் தான் வந்தோம். ஸோ இதுதான் தம்பி பிரபாகரன் உணவகம், இதுதான் அந்த ஹோட்டல் பார்க்குறதுக்கு பழசாக இருந்தாலும் இந்த ஏற்காடில் ஒரு ஃபேமஸ்டு ஹோட்டல் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலே நான்வெஜ் தான். ஸோ நீங்கள் காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜில் ஒரு பிடிக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஹோட்டல் தான் இது. சொன்ன மாதிரி மறக்காமல் கேஷ் கொண்டு வந்துருங்க. நான் இன்னொன்று சொன்னேன் பார்த்தீங்களா, ஏற்காடில் எல்லாமே காசு அதிகம்ன்ட்டு, அதே மாதிரி இந்த ஹோட்டல்லையும் கொஞ்சம் காசு அதிகம்தான். ஸ்டில் காசு அதிகமாக இருந்தாலும் ஃபுட்டோட குவாலிட்டி சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு சும்மா நச்சுன்னு இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும், வேறு மாதிரி இருக்கும். ஸோ வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே இந்த ஹோட்டலில் கிடைக்கும். நான்வெஜ்ஜு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் காலையிலேயே தலைக்கறி, போட்டி இல்லை எது கேட்டாலும் கிடைக்கும். காலையிலேயே ரத்தத்துலேருந்து எல்லாமே கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். பட் வெஜ்ஜில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி சாம்பார், சட்னி இது மாதிரி இருக்கும். ஸோ டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து வேறு மாதிரி அப்படின்னு தான் சொல்லணும். அதை முடிச்சுட்டு நேராக நாங்கள் போன இடம் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வியூ பாயிண்ட் போகலான்னு பிளான் பண்ணோம். அப்புறமா யோசித்து பார்த்துட்டு வியூ பாயிண்ட் வேணாம், வியூ பாயிண்ட் அப்புறமா போய்க்கலாம், மறுநாள் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணி பீக்கு பார்க் தான் போனோம். இந்த பீக்கு பார்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏலகிரியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபண்டூரான்னு சொல்லிட்டு ஒரு பார்க் வீடியோ போட்டிருப்பேன், எக்ஸாக்டாக அதே மாதிரி தான். என்ன ஒன்று, இங்கே வந்து ஸ்பெஷலாக, அதாவது ஃபண்டூராவில் வந்து கேம்ஸ் இருக்கும் அடிஷ்னலாக, இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் மட்டும் நீங்கள் இது பண்ணலாம். அங்கேயும் இங்கேயும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அது என்னென்னா, ஃபஸ்ட்டு விஷயம் ப்ரைஸிங்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா 500 rupees கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கேம்ஸு ப்ளஸ் வந்து பேர்ட்ஸ் பார்க் பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் அங்கேயும் 250 ரூபா தான், நீங்கள் பேர்ட்ஸ் மட்டும் பார்க்கறதா இருந்தால். இங்கேயும் அதே மாதிரி 250 ரூபா தான். ஸோ நம்ம வந்தாச்சு, பீக்கு பார்க் வந்தாச்சு. ஏலகிரியிலேருந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்ரு இதுதான் வந்து டிஸ்டன்ஸு. ஸோ 5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பீக்கு பார்க் இதுதான் வந்து நம்ம வந்திருக்க இடம். ஸோ கார் பார்க்கிங்க்கெலாம் நல்ல ஸ்பேஸ் இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஏலகிரியில் கார் பார்க்கிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸ்டில் இங்கே கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங்க்கெலாம் வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்குது, அதெல்லாம் ஓகே. டிக்கெட் ஆஸ் யூஷுவல் 250 ரூபா தான். 250 ரூபா கொடுத்துட்டு வெளியே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி படிச்சுட்டு போகிறாலும் ஓகே, எங்களை மாதிரி ஜாலியாக போனாலும் ஓகே. உள்ளே போனோடனே நம்ம எல்லாரையும் வரவேற்று அக்கா கையில் வந்து சானிடைசர் அடித்து தான் உள்ளே அனுப்புவாங்க. இன்னும் கொரோனா பயம் இருக்குது போல். சானிடைசர் போட்டு உள்ளே போயிட்டு பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த எப்படி சொல்கிறது, சிக்கன்ஸ் அந்த வெரைட்டிஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அதுதான் கோழி அந்த மாதிரி இது கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருந்தது. ஏன்னா உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனவொடனே நீங்கள் அதை பார்த்துடலாம். உள்ளே மேப்ஸும் இருக்குது, இங்கே எங்கெங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்ட்ரிச் இந்த மாதிரி நிறைய இருக்குது, அஸ்கி இருக்குது, ஆஸ்ட்ரிச் இருக்குது, நிறைய வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு நம்மளை அலோவ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் பார்க் தான். பேர்ட்ஸை போய் விசிட் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்ட்டு தான் அவங்க சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் சொன்ன மாதிரி சிக்கன்ஸில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி, அது அப்படியே பார்த்திங்கன்னா பார்த்தாலே தெரியும். ஃபஸ்ட்டு அதுதான் வந்து நம்ம பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அங்கேயும் அது மாதிரி தான் இருக்கும். பட் ஏலகிரியில் ரொம்ப வெரைட்டிஸ் அதிகம். நீங்கள் ரேபிட் எடுத்தால் ஒரு 10 வெரைட்டி இருக்கும், சிக்கன்ஸ் எடுத்தால் ஒரு 10 வெரைட்டி இருக்கும், கோட்டில் இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து எல்லாமே அதிகமாக இருந்தது. இங்கே வந்து அதெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. ஏரியா ஸ்பேஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே ரொம்ப பெரிய ஏரியா, ஆனால் இதெல்லாம் வச்சுருக்காங்க, இதெல்லாம் கம்மியாக இருக்குது. ப்ளஸ் இங்கே வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் அதுவும் இருக்குது. வயசானவங்க ஹெல்த் இஷ்யூ யாருனா இருக்குது அப்படின்னா கூட இதில் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் மாதிரி ஒரு வெஹிக்கிள் வச்சுருக்காங்க. ஸோ அதில் கூட நீங்கள் சுற்றி பார்த்துக்கலாம், அந்த ஆப்ஷனும் இங்கே இருக்குது. பட் ஆனால் அது எவ்வளோ ப்ரைஸுன்றது எனக்கு எக்ஸாக்டாக தெரியல.
ஸ்டில் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஆஸ்ட்ரிச், குட்டி ஆஸ்ட்ரிச் இதெல்லாம் சின்னது தான். இது எல்லாத்துக்குமே நம்ம இங்கே ஃபுட்டு கொடுக்கலாம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். நீங்கள் ஃபுட்டு கொடுக்குறதா இருந்தால் தாராளமாக கொடுக்கலாம் நீங்கள். ஏன்னா மற்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இங்கே ஃபுட்டு கொடுக்கலாம். அதே மாதிரி போய் அஸ்கி கூட விளையாடுறதா இருந்தால் விளையாடலாம், ஃபோட்டோ எடுக்கலாம், இந்த மாதிரி எல்லா வேலையும் பார்க்கலாம். இன்னொன்று, பீக்கு பார்க் உள்ளே என்ட்ரானவுடனே ஆஸ் யூஷுவல் லவ் பேர்ட்ஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். எல்லா பேர்ட்ஸ் பார்க்லேயும் லவ் பேர்ட்ஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ உள்ளே வந்து அந்த இதுவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. நீங்கள் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் வந்து சூப்பராக எடுக்கலாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் ஒரு ரீல்ஸ் க்ரியேட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு ஷார்ட்ஸ் எடுக்கிறீங்க, இல்லை ஒரு ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கான ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நல்ல ஒரு தரமான ஸ்பாட்டு தான். ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்கிறதுக்கெலாம் சும்மா நச்சுன்னு இருக்குது இந்த ஸ்பாட்டு. ஆஸ் யூஷுவல் சொன்ன மாதிரி கிளிகள், பேர்ட்ஸ், லவ் பேர்ட்ஸ் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம பையன் போய் ஒரு கிளியை போய் நோண்டிட்டு இருந்தான். ஜாலியாக வந்து அந்த அது ஒரு பக்கம் ஃபன் வந்து நம்ம ஒரு பக்கம் ஃபன் பண்ணுறோம். முக்கியமான விஷயம், நீங்கள் பேர்ட்ஸ் பார்க் வரேன்னா நீங்கள் எந்த ஊரில் எந்த பேர்ட்ஸ் பார்க் போனாலும் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது உங்களோட நகை, அதுக்கப்புறம் பேஸ் லைட், பர்ஸு, செயின், மொபைலு, கிளாஸு இதெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா மினுமினுக்கிற பொருள் எதுவாக இருந்தாலும் பெரிய பறவையாக இருந்தால் தூக்கிட்டு போயிடும். அதை மட்டும் பார்த்துக்கங்க. ஏன்னா எங்கள் கேங்லேயே பார்த்தீங்கன்னா எங்கள் கொலீக்லேயே ஒருத்தரோட பிராஸ்லைட்டெல்லாம் கட் பண்ணிடுச்சு ஒரு பேர்டு வந்து. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உஷாராக இருக்கணும். கம்பல்லாம் மாட்டுச்சுன்னா, கட் பண்ணிச்சுன்னா அது எங்கே போய் தேடுவீங்கன்னு கூட தெரியாது. ஸோ லேடிஸ்லாம் கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கோங்க. ஜென்ஸ் ஆஸ் யூஷுவல் எல்லாத்தையும் இது பண்ணிக்கோங்க. மெயினாக பேண்டு, வாட்ச், ஸ்மார்ட் வாட்ச் இந்த மாதிரி எதுவுமே வேணால் எல்லாத்தையும் கழட்டி பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா கட் பண்ணிச்சுன்னா இல்லை டேமேஜ் பண்ணிச்சுனாலும் லாஸ் உங்களுக்கு தான். நம்ம போய் யாரையும் கேட்க முடியாது. அதனால் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம பேர்ட்ஸ் பார்க்குள்ளே போகும்போது இந்த மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. இது என்னென்னா இன்ஸ்பெக்ஷன் வந்து அந்த பேர்ட்ஸுக்கு வந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு இது வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு புதுசாக இருந்தது. ஏன்னா ஏலகிரியில் இது கிடையாது. சரி, உள்ளே போனோடனே நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸ், ஒரு நல்ல ஸ்பேஷியஸான ஒரு இடம். உள்ளே போனால் ஜாலியாக நடந்து போயிட்டு அந்த சவுண்டு தாங்க. உள்ளே போனோடனே அந்த பறவைகள் கத்துற அந்த சவுண்டு. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 3.5 மணி நேரம் இங்கே இருந்தோம். அதுதான் விஷயமே. ஏன்னா 250 ரூபாய்க்காக இருக்கல. அந்த விஷயமே வந்து பார்த்திங்கன்னா நிம்மதியான ஒரு உலகம் அப்படின்றது தான் உண்மை. நிம்மதியாக போனால் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் உட்காராமல் நிம்மதியாக ஜாலியாக உள்ளே எந்த கவலையும் இல்லாமல் ஒரு ட்ரெஸ் பஸ்டர் அந்த மாதிரி கூட சொல்லலாம். ஸோ நிம்மதியாக ஜாலியாக பறவைகளை பார்த்துட்டு பேர்ட் வாட்சஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அதுக்குன்னு காட்டுக்கெலாம் போக முடியாது. ஜாலியாக அப்படியே பார்த்துட்டு இருக்கலாம். அந்த சவுண்டு நீங்கள் அந்த வீடியோவில் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த சவுண்டு அங்கே தாங்க வாழ்க்கையே இருக்குது. வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். லைக் எ ஹெவன், சொர்க்கம். சொர்க்கம் என்றாலும் அது நம்மூரை போகிற வருமா அப்படின்ற மாதிரி தான். உண்மையாலே வந்து பார்த்திங்கன்னா சொல்ல வார்த்தை இல்லை. நீங்கள் ஏலகிரி வந்தாலும் சரி, ஏற்காடு வந்தாலும் சரி, மஸ்ட்டு ட்ரைடு பிளேஸாக இதை வச்சுக்கோங்க. உங்களோட டூரிஸ்ட் பிளானில் இது வச்சுக்கோங்க. ஸோ செம்ம ஒர்த்து அப்படின்னு தான் சொல்லணும். 250 ரூபாய்க்கு இது ஒரு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். பேர்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அவங்க கொடுக்குற ஃபுட்டை நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அதுதான் விஷயமே. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஊரோட ஒன்றிய பறவைகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் யார் கூப்பிட்டாலும் வரும். ஜாலியாக ஃபுட்டு கொடுத்தீங்கன்னா, சாப்பாடு கொடுத்தீங்கன்னா ஜாலியாக வரும். இதுலேயும் ஒரு சட்ட சிக்கல் இருக்குது. எப்படின்னா நீங்கள் வீக் டேஸில் வந்தீங்கன்னா இதை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். பட் வீக்கெண்டில் வந்தீங்கன்னா நம்மளை மாதிரி ஊரே வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேருக்கு இந்த பேர்டு வரும்னு தெரியாது. ஏன்னா காலையிலேருந்து அதுக்கு ஃபுட்டு போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கண்டுக்காது. வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னா நம்மளுக்கு கண்டுக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த டூரிஸ்ட் பிளேஸ்லாம் வந்து வீக் டேஸில் பிளான் பண்ணுங்கள். பெட்டராக இருக்கும். அதுவும் இந்த மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே இந்த டைமில் பிளான் பண்ணிங்கன்னா, ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் போகிறவங்க காலேஜ் போயிடுவாங்க, வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஸ்கூல்ஸ், காலேஜஸ் இது எல்லாமே எங்கேஜாக இருக்கிறதுனால டே 1 லீவ் எடுக்க மாட்டாங்க. ஸோ நமக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும் எல்லா இடமும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், பெருசாக கூட்டம் ஒன்றும் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பேர்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுட்டு கொடுத்தா வந்து சாப்பிட்டு போகும். ஸோ நம்ம ஆளோட பிராஸ்லைட் தான் கட் பண்ணிடுச்சு, அழகாக கட் பண்ணிச்சு, ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதே மாதிரி நகை வச்சுருந்தா கூட கொஞ்சம் பார்த்து உஷாராக இருங்க. ஏன்னா நகத்தையும் கட் பண்ணுது, நகத்தையும் போட்டு கடிக்குது.
ஸ்லிப்பர்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக வைங்க, ஏன்னா ஸ்லிப்பரையும் கிடைக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எதெல்லாம் அவாய்ட் பண்ணி கொண்டு போக முடியுமோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணி கொண்டு போங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும், நகத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக எய்ம் பண்ணுது, நகை எங்கே இருக்குன்னு தான் தேடுது. ஸோ அதனால் வந்து அதுக்கான இடத்த நம்ம கொடுக்க வேணாம் அப்படின்றது தான் நான் சொல்ல வர்றது. பட் இருந்தாலும் இது ஒரு விதமான சந்தோஷம்தான். ஜாலியாக நம்ம மேலே பரவலாம் உட்காருது, ஜாலியாக இருக்கலாம்ல. அதே மாதிரி கேமரா கொண்டு வரவங்க லென்ஸை பார்த்து பத்திரமா வச்சுங்க, ஏன்னா லென்ஸ் மேலே உட்காந்து கொத்திட்டுருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கேமராலாம் கொண்டு வரவங்க கொஞ்சம் பத்திரமா வைங்க. எக்ஸ்பென்சிவான பொருளை கொண்டு வர எல்லாருக்குமே இது பொருந்தும். என்னோடய ஃபோன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் மேலே உட்காந்து கொத்திட்டு இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக வச்சுக்கோங்க கொண்டு வந்தாலும். ப்ளஸ் இன்னொன்று நான் சொன்ன மாதிரி வந்து ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபிக்கு வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட்டு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். வேறு மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. முக்கியமாக அதுதான் நம்ம அதே மாதிரி நம்ம இங்கே வந்ததுக்கான முக்கிய ரீசனும் பார்த்திங்கன்னா மக்காவை பார்க்கறதுக்கு தான் வந்தது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி மக்கா நம்ம கூப்பிட்டா வரல. இங்கே ஒரு 4 இருக்குது மக்கா, பட் ஆனால் அது கூப்பிட்டா வரல. அந்த அக்காவும் பாவம் போய் கூப்பிட்டு வர வந்தாங்க, ஆனாலும் அது வரவில்லை. நிறைய பேர்ட்ஸ் இருந்தாலும் எல்லாரோட எய்மும் மக்காவை உட்கார வச்சு ஃபோட்டோ எடுக்கிறது தான். அது வேறு தனி ஃபீல். இந்த ரீல்ஸ் பண்ணுறவங்களாம் வந்து ஜாலியாக வந்து பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல பிளேஸ். 250 ரூபாய்க்கு ஒரு ஒர்த்தான பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். மற்ற பேர்ட்ஸ் பார்க்கை கம்பேர் பண்ணும்பொழுது இவங்க அந்த 250 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு நிறைய கொடுத்துட்டே இருக்காங்க. நீங்கள் வந்து பேர்ட்ஸ்க்கு வந்து நிறைய ஃபுட்டு கொடுத்துட்டே இருக்கலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்தவரை வந்து ஒரு ஒர்த்தான ஒரு இதுதான் சொல்லணும். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 4 கூண்டு இருக்குது. 4 கூண்டுலேயுமே தனித்தனியாக பறவைகளை வச்சுருக்காங்க. ஸோ அந்தந்த இடத்துக்கு போகும்போது அதாவது நம்ம ஃபீல் பண்ண முடியும். இப்போ நம்ம வந்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கடல் பறவை மாதிரி ஒன்று பெருசாக இருக்குது, மூக்கை வச்சுக்கிட்டு. அது பேர் என்னன்னு தெரில. இங்கே பாருங்கள், என் கையில் எவ்வளோ அந்த பேர்ட்ஸ் உக்காந்துருக்கு பாருங்கள். ஸோ ஃபுட்டு கொடுத்தா அழகாக ஜாலியாக வந்து உட்காருது. அதுவும் பாருங்கள் கை தொங்கிட்டுலாம் உட்காருது. முக்கியமாக சொன்ன மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள், ஏன்னா ரத்த காவு வாங்கும் அபாயமும் உள்ளது. ஏன்னா நகைலாம் பெருசாக இருக்குது பேர்ட்ஸுக்கு, அதுவும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஸோ ஜாலியாக இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கலாம். அதே மாதிரி ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா இவங்க இந்த இடம் தான் லாஸ்ட் பாயிண்ட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா தட்டில் கொடுக்குறாங்க ஃபுட்டு. ஸோ நீங்கள் தட்டில் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பேர்ட்ஸ் வந்து இது வருது. ஸோ இந்த பேர்டு தான் இங்கே பாருங்கள். ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தா இது வந்து தட்டில் உட்காந்து சாப்பிடுது. ஏன்னா இது கையிலலாம் வச்சு சாப்பிட முடியாது, கையெல்லாம் வச்சு சாப்பிட்டா அவள் தான் போல. இது கை கட் பண்ணுறோம்ல, அதெல்லாம் ஒரு ஜாலி, ஒரு என்டர்டெயின்மெண்ட். பட் ஆனால் இது யார் கையிலையுமே வந்து உட்காரல, யார் கூப்பிட்டாலும் வரல, தொடவும் இல்லை. இந்த மாதிரி தட்டில் நீங்கள் ஃபுட்டு வச்சிங்கன்னா எல்லா பேர்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக வந்து சாப்பிட்டு போகுது. இதுவும் இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் எனக்கு தெரிஞ்சு பண்ணல. நானும் ஒரு 2-3 பேர்ட்ஸ் பார்க் அட்டன் பண்ணியிருக்கேன். அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தட்டிலலாம் வச்சு ஃபுட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டில் ஒர்த்தான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னோம். இங்கே பாருங்கள் கண்ணாடி, நான் சொன்ன மாதிரி பாருங்கள் கண்ணாடிலாம் மாட்டுச்சுன்னா வச்சு செய்கிறாங்க, விடவே மாட்டுந்து. கண்ணாடி மாட்டினாலும் சரி, வாட்சாக இருந்தாலும் சரி, ப்ராஸ்லைட்டு, மோதிரம், மினுமினுக்கும் பொருட்கள் அனைத்தும் பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். அப்படி ஒரு நிலவரத்துக்கு வந்து தள்ளப்படுது. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இதுதான் லாஸ்ட் பிளேஸு. ஸோ 3.5 மணி நேரம் சொன்ன மாதிரி 3.5 மணி நேரம் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் வெளியே போகிறோம். கம்ப்ளீட் பண்ணிட்டு வெளியே போனோடனே நாங்கள் வந்ததே காலைல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 மணிக்கு வந்தோம். ஸோ 12 மணிக்கு வந்தாலும் உள்ளே போயிட்டு வெளியே வரத்துக்கு 4:30 மணி ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து நேராக ரூமுக்கு போயிட்டு சாப்பிட்லான்றது தான் பிளானு. பட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் ஃபுட்டும் நைட்டு ஃபுட்டும் பார்த்திங்கன்னா அங்கே லோக்கலில் செய்ய சொல்லிட்டோம் ஃபுட்டு, நாங்களே வந்து பார்த்திங்கன்னா பே பண்ணி. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றத Day 3ல் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இந்த பெல் ஐக்கானுக்கு அதை கிளிக் பண்ணிட்டு ஆல் கொடுத்துருங்க. ஸோ Day 3ல் கண்டிப்பாக நம்ம இன்னும் எக்ஸைட்டிங்காக ஒரு சில விஷயம் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.